இயக்குநர்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் இறைமகன் இயேசுவின் திருப்பெயரிலே வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். இயேசுவிடம் வாருங்கள் என்ற செம்பொருள் ஒரு மிக மிக சிறப்புமிக்க செம்பொருள். மார்க்கு 10ஆம் அத்தியாயம் 13 முதல் 16 வாக்கியங்களை உள்ளடக்கிய ஒன்று. இந்த செம்பொருள் ஏற்றுக்கொள்ளுதல் மட்டுமல்ல, அரவணைத்தல் மட்டுமல்ல, எவ்வாறாக சிறு பிள்ளைகளை பார்க்கிறோம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. எல்லோரையும் ஏற்றுக்கொள்வோம், சிறு பிள்ளைகளை தவிர. நீ வாய மூடு, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ குறுக்கில் பேசாத, இது பெரியவங்க பேசுறது. சிறு பிள்ளைகளை ஒரு எக்ஸ்பெக்டபிள்ஸ் போல ட்ரீட் பண்ணக்கூடிய, நடத்தக்கூடிய ஒரு கான்டெக்ஸ்ட்